Hello foodies, welcome to Limes of Delicacy. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான்வெஜ் லவர்ஸ்க்காக சிக்கன் வச்சு சூப்பரா செய்யக்கூடிய ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க குயிக்கா வீடியோக்குள்ள போலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல்ல 1/2 கிலோ போல க்ளீன் பண்ணி வச்சிருக்க சிக்கன், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் தயிர், கடைசியாக இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு 20 நிமிஷம் போல் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு 1/2 கப் போல் வெங்காயம், நீளமாக நறுக்கி வச்சுருக்க 3 பச்சை மிளகா, ஒரு கொத்து கறிவேப்பிலை, வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆகிருக்கு. இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதை எல்லாத்தையும் சிக்கனோட நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துன ஸ்பைசஸ் எல்லாமே சிக்கனோட நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக குக் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ஸ்பைசியான ஆந்திரா ஸ்டைல் சிக்கன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இந்த மாதிரி பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவி கார்னிஷ் பண்ணிக்கலாம். இந்த அட்டகாசமான சிக்கன் ஃப்ரையை நீங்கள் சூடான சாம்பார், ரசம் சாதம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு என்ஜாய் பண்ணலாம். இந்த யம்மியான சிக்கன் ஃப்ரை ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.